நான் செத்துடலான்னு நினைக்கிறேன், நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், நான் ஏன் உலகத்துல இந்த உலகத்துல வாழ்றேன், நான் ஏன் இப்படி இருக்கிறேன், எங்க அம்மா எனக்கு சரியில்லை, எங்க அப்பா சொல்லிட்டே இருப்பாங்க திரும்ப திரும்ப. ஆனால் இன்று இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் உங்களுக்கு பேசுறாரு. ரொம்ப ஜாக்கிரதையா இரு மகளே, ரொம்ப ஜாக்கிரதையா இரு மகனே. உன் வாயிலிருந்து நீ அறிக்கை செய்கிறதுல, அதுவும் அடிக்கடி ஒரே ஒரு வார்த்தையை திரும்ப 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 நீ ரிப்பீட் பண்ணு அப்படின்னா சத்துருக்கு அது ரொம்ப எடுத்த கையா போயிடும். சத்துரு தன்னுடைய கரத்திலே அதை வச்சிருப்பான். ஒரு நாள் அந்த வார்த்தை படி நடக்கும் போது நீ வெட்கப்பட்டு நின்றுவீங்க. அதனால இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க மன்னிப்பே கேட்கணும். நான் பேசின வார்த்தை தப்பு தான் ஆண்டவரே, என் பிள்ளையை பற்றி நான் இப்படி பேசியிருக்க கூடாது, என் மகளை பற்றி இப்படி பேசியிருக்க கூடாது, நான் அதை எடுத்து போடுறேன், ஆண்டவரே எனக்கு விடுதலை கொடுங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்க. தாயார் பிள்ளைகள் கோவப்படுத்தும் போது நீங்க திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை நீ உச்சரிக்க கூடாது. நான் சொல்றேன் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லி இல்ல இன்னைக்கு நீங்க கட்டடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே இல்ல ஆண்டவரே நான் பேசின வார்த்தையெல்லாம் மன்னிச்சிருங்க, எல்லாத்தையும் என் பிள்ளையின் இடத்துல இருந்து நான் ரிட்டர்ன் வாங்கிக்கிறேன்.